குழந்தைகளின் நெஞ்சு சளியை போக்குவதற்கான எளிய வழிமுறையை நம்ம இப்போ பார்க்கலாம். கறிவேப்பிலையை சுத்தம் செய்து நிழல்வாட்ட நன்கு காய வைத்து அதை பொடி செய்து அரைத்து வைத்து கொள்ளவும். அந்த கறிவேப்பிலை பொடியில் அரை ஸ்பூன் கறிவேப்பிலை பொடியும் 1/4 ஸ்பூன் தேனும் கலந்து தினமும் குழந்தைகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் கொடுத்து வந்தால் குழந்தைகளின் நெஞ்சில் உள்ள சளி கரைந்து வெளியேறும். அத்துடன் இருமலும் சரியாகும். அடுத்த டிப்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். 1 துண்டு சுக்கு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், இதை 3 நன்கு பொடி செய்து வைத்து கொள்ளவும். 1 கிளாஸ் வாட்டரில், அதாவது 100 ml வாட்டர் எடுத்திங்கன்னா அது 50 ml தண்ணி நன்கு கொதிக்க வேண்டும். அந்த கொதிக்கும் போது ஒரு வெத்தலையில் காம்பு பகுதியும் நடுப்பகுதியும் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு சுத்தம் செய்து அந்த தண்ணியில் போட்டுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பொடியை 1/2 ஸ்பூன் பொடியை போட்டு நன்கு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை தினமும் குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் குழந்தைகளில் உள்ள நெஞ்சு சளி கரைந்து இருமலும் ஸ்டாப் ஆகும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.